ஹாய் காய்ஸ், வெல்கம் டு ஏடி ஃபிஷிங் சேனல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். நல்ல விரல் மீன், நல்ல சைஸான மீன்லாம் மாட்டியிருக்கு பாருங்கள். அண்ணன் வந்து ஒரு நல்ல விரல் மீன் பிடிச்சிருக்காரு. விரல் மீனுக்கு வந்து இறை பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு வந்து கெண்டை மீன் சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா இப்போ சென்னையில் வந்து கோரா போட்டு பிடிக்கிறாங்க. இப்போ அண்ணன் வந்து என்ன வித்தியாசமாக போட்டு பிடிச்சாருன்னா செல்லா காட்சி சொல்லுவாங்க ஊர் சைடில். சென்னையில் பார்த்தீங்கன்னா பித்தளை காட்சி சொல்லுவாங்க. அதை போட்டு அண்ணன் விரல் மீன் பிடிச்சிருக்கா பாருங்கள். நல்லா போய் லாக் ஆகிட்டுருக்கு. நம்ம சேனலில் இது தான் புதுசாக பார்க்குற மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை மறக்காமல் தட்டி விடுங்க. இந்த வீடியோவோட ஃபுல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இந்த பாருங்கள், நல்ல சைஸ் அண்ணன் விரல் மீன் பிடிச்சிருக்காரு பாருங்கள். அந்த பையில் போட்டுட்டு வேறு பையில் மாற்றுவாங்க.